ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் வந்து ப்ரூனோ செப்பல் எல்லாத்தையும் கடிச்சு வச்சுருந்தான். நான் அந்த வீடியோவில் எண்டில் சொல்லியிருப்பேன். ப்ரூனோ வந்து ஒரு சூப்பரான வேலை பண்ணியிருக்கான். அது என்னங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதுதான் அந்த வேலை. சோஃபாவில் பின்னாடி எல்லாத்தையும் கடிச்சு வச்சுருக்கான். இது வந்து ஒரு நாளில் கடிக்கல, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸாக கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு இவ்வளோ பெருசு பண்ணிட்டான். இவ்வளோ கடிச்சிட்டு ஒன்றும் தெரியாது பையன் மாதிரி இங்கே ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கான். ரொம்ப நாள் கடிக்காமல் இருந்தான், ஆனால் இப்போ திருப்பியும் இதை கடித்து பெருசு பண்ணிட்டான் கொஞ்சம். இப்போ வந்து ப்ரூனோவுக்கு தூங்குகிற டைமு, அதனால் அழகாக தூங்கிட்டுருக்கான். இப்போது நான் வந்து பேசவும் எஞ்சிக்கிட்டான். படுத்துக்கோ ப்ரூனோ, படுத்துக்கோ, குட் பாய். ஆனால் எவ்வளோ செப்பல் கடித்தாலும் எவ்வளோ வந்து சோஃபாவை கிழிச்சாலும் வந்து இவன் மேலே கோவமே வர்றதில்ல. ரொம்ப க்யூட்டான பையன். இவன் வந்து தெரிஞ்சு பண்ணுறதில்ல, இது வந்து இவங்களோட ஹேபிட்டு. ஸோ இதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ப்ரூனோக்கு வந்து நெயில் கட் பண்ணணும். நெயில் கட்டரை நான் நேற்று தான் போய் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ப்ரூனோ, தூங்கு. என்ன எவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்க பற்றியா நீ? இந்த சோஃபா வந்து ஒரு 4 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் எல்லாம் கொஞ்சம் கிளாத் எல்லாம் மாற்றி நீட் பண்ணி வச்சோம். பட் ப்ரூனோ பையன் வந்து அதை வேறு லெவலில் பண்ணி வச்சுருக்கான். இப்போ நீ தான் ப்ரூனோ, உன்னை தான் சொல்கிறேன் நான். சரி படுத்துக்கோ. பாய் பாய் சொல்லு ப்ரூனோ. ஹேண்ட்ஷேக் ப்ரூனோ, ஹேண்ட்ஷேக். ஹேண்ட்ஷேக்னால் டக்குன்னு கொடுப்பான். பட் இப்போ தூக்கத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்கிறான். ப்ரூனோ ஹேண்ட்ஷேக் கொடுக்கலாமா வேணாமான்னு. ப்ரூனோ ஹேண்ட்ஷேக் பண்ண, அப்போ தான் நான் வீடியோ கட் பண்ணுவேன். ப்ரூனோ, டேய் ப்ரூனோ, ஹேண்ட்ஷேக். ப்ரூனோ ஹேண்ட்ஷேக். டேய் போடா, ஹேண்ட்ஷேக். சரி தூங்கு தூங்கு தூங்கு, நான் டிஸ்டர்ப் பண்ணல, நீ தூங்கு, கோவப்படாத.